வெல்கம் டு மினி குக்கிங் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம மினி குக்கிங் லைஃப் ஸ்டைலில் நாங்கள் எங்கள் தோட்டத்தை தான் சுற்றி காமிக்க போகிறோம். ஸோ அதுதான் நாங்கள் ஒரு vlog-ஆக எடுக்கலாம்னு நினச்சோம். ஸோ அதை எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இது வந்து 90s கிட்ஸோட ஸ்பெஷல். ஸோ நாங்கள் இது வந்து வெடித்து காட்டுறோம். உங்களுக்கு பின்னாடி மயிலெலாம் கத்தும். எங்கள் தோட்டத்தில் நிறைய மயில்லாம் இருக்கும். ஸோ அதான் நாங்கள் போய் காமிக்கிறோம். ஸோ நாங்கள் போகிற வழியில் உங்ககிட்ட பேசிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த இடத்துல ஒரு மயில் இருக்கும். இருங்க நான் ஜூமிங் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து ஒரு சர்க்கிள் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ அந்த கல் மேலே தான் நிற்குது அந்த மயில். தான் சர்க்கிள் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ அங்கே இருக்குது பாருங்கள், இறங்கிடுச்சு. பெரிய தோகை மயில் ஆக்சுவலாக அது. ஸோ அவ்வளோதான், நம்ம காட்டுக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ அந்த லெமன் செடி கூட நம்மளோடது தான். ஸோ நாங்கள் கிட்ட போய் உங்களுக்கு வந்து காமிக்கிறோம். ஸோ இதில் நாங்கள் வந்து ஒன்றா உடச்சி விளையாண்டுருந்தோம். ஸோ எல்லாத்தையும் ரொம்ப ஜாலியாகவே இருந்துச்சு. எல்லாத்தையும் உடச்சிட்டோம் ஆக்சுவலாக. ஸோ நாங்கள் கிட்ட போய் உங்களுக்கு வந்து எங்களுடைய லெமன் பிளான்ட்ஸை வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். இங்கே வந்து ஒரே ஒரு லெமன் பிளான்ட் தான் இருக்குது. நெக்ஸ்ட் பின்னாடி வந்து நாங்கள் வந்து தேக்கு மரத்தையும் காமிச்சிருப்போம். ஸோ ஒரு எவ்வளோ தேக்கு மரம் தெரியல, ஆனால் தேக்கு மரம் இருக்கானா எத்தனை தான் எங்களுக்கு தெரியல. ஸோ மழை வர மாதிரி இருந்ததுங்க கிளைமேட் நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் மத்தியான டைமில் தான் போயிருந்தோம். ஸோ நான் வந்து லெமன் ஃப்ளவர் வந்து நான் பார்த்ததில்ல ஆக்சுவலாக. இதான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ எடுக்கிறப்ப தான் நான் பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அந்த ஸ்மெல்லும் சூப்பராக இருந்துச்சு. லெமனோட ஸ்மெல் அப்படியே இருந்துச்சு. அந்த ஃப்ளவரும் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட் டைம் காடு தாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் பார்த்தது இல்லைன்னா நாங்கள் வந்து வெளியூரில் இருந்ததுனால இப்போ தான் நாங்கள் எங்கள் வீடு இப்போ தான் கட்டி வந்திருக்கோம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லு அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் வந்து எங்களோட கபோர்ட்ஸை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோஸாக ஆட் பண்ணுறோம். ஸோ நான் ஒரு லெமனும் பறித்து காமிச்சிருந்தேன் இல்லையா. ஸோ அங்கே போய் நான் வந்து இதுதான் எங்களோட தேக்கு மரம் ஆக்சுவலாக. ஸோ அங்கே வந்து ஒரு பெரிய பனைமரமும் இருக்குது. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வ்ளாக்ஸில் வந்து நாங்கள் இன்னும் காட்டுக்குள்ளே போய் நாங்கள் தென்னை மரம் அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு வந்து காட்டுறோம். ஸோ அது வரைக்கும் தேங்க்யூ, பாய் பாய். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய். பாய் பாய்.